ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உமந்தாவை தான் வந்திருக்கோம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நெட்டெல்லாம் ரொம்ப பாப்புலரான ஒரு இடம் ஒன்று. நிறைய விளாக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் தமிழ் விளாக்ஸ் வந்து நிறைய வந்து இல்லை, முக்கியமாக சிங்கள விளாக்ஸ் தான் நிறைய வந்திருக்கு. ஸோ அதை நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சி தான் வந்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இடம் இதுதான் வெளித்துறம். நான் இப்போ வந்து இன்றைக்கி பார்க்கிங்லேருந்து எடுக்கிறேன். ஸோ இது வந்து பெரிய பார்க்கிங் ஒன்று இருக்குது. இந்த பார்க்கிங்லேருந்து இப்படியே வந்தோம்னா என்ட்ரன்ஸ் வந்து இப்படியே தான் இருக்குது. ஸோ வாங்க இப்படியே போகலாம். ஓகே, இப்படியே நடந்து போயிட்டு ஒன்றுக்கு என்ட்ரன்ஸாக உள்ளுக்கு போகும். இங்கே அன்றைக்கிலையும் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. போமலுவு அப்படின்ற இடத்துக்கு போகிறதுக்கு பார்ப்போம். நம்மளோட வந்தவங்க வராங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா. මෙතනින් යනවා කියන්නේ නැතනින්ද? මෙතන යන්නද? ඔව්, සෙරෙප්පු ගලවලා යන්න. පන්සල් වල සෙරෙප්පු දාන්න යන්න පුළුවන්. මේ බෝවලට යන්න සෙරෙප්පු ගලවලා යන්න ඕනේ. බෝමලුව රායාමේදී පාවන් ගලවා රැගෙන යන්න කියලා දිනනවා. இது பார்த்தீங்கன்னா மக்களே, எனக்கு ஆலமரம் ஒன்று இருக்குது. அரச மரம், ஆலமரம் இல்லையா, அரச மரம். அரச மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த புத்தர் உருவம் வச்சு இப்படியே வித்துண்டு இந்த பித்தளை அதில் வந்து வேலி அடிச்சு நம்ம அந்த கோயிலுக்கு மேலே அடிப்போம் இல்லையா, கலசம், அது மாதிரி நிறைய வச்சு இப்படி வேலி மாதிரி அடிச்சிருக்காங்க. ஸோ அதோடு அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைத்தியம் ஒன்று இருக்குது. ஒயிட் கலரில் உங்களுக்கு விளங்கும். நம்ம அந்த கோயில் மேலே கலசம் வைப்போமே, அந்த மாதிரி அதுலேயும் மேலே பெரிய கலசம் ஒன்று இருக்குது. அதோடு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஏரியா வந்து ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சும்மா அப்படி இருக்குது, இங்கே பாருங்கள். ஓகே, ஸோ வாங்க அப்படியே நம்ம வந்து பார்த்துக்கிட்டு முன்னுக்கு போகலாம். உமந்தாவையில் முன்னுக்கு இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் நான் அந்த வீடியோஸை பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு, தான் இப்படி வந்து பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு வந்தேன். ஸோ நான் பார்க்க வந்தது உங்களுக்கும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கேன். எனக்கு பாருங்கள், பாலம் ஒன்று இருக்குது அப்படியே மேலே அந்த சைத்தியம் இருக்க இடத்துக்கு போகிறதுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி இருக்க இடம் ஒன்று இருக்குது. தண்ணி தேங்கி இருக்க இடம் ஒன்று. ஓகே மக்களே, ஸோ வாங்க அப்படியே நம்ம வந்து பாலத்து மேலே நடந்து மேலே அந்த சைத்தியம் இருக்க இடத்துக்கு போகலாம். கலர்ஸ் கூட கிளாஸ் பிரைட் கத்தியா லே जी வாங்களே. පාවන් ගලවන්න එපා. චෛත්‍ය පිළිම ආදී විහාරාංගවලට ඇතුළු වෙමේදී පමණක් ගලවන්න ඇති. ඕකේ. හරි, මෙයාගේ ඇවිල්ලා මේ ඩිෆරන්ට් අයිඩියාස් නෙපෙන්නේ. මේ මිනිස්සු කියනකොට ගහන් යන්න. ඔතකොට යන විදිහට ගලවලා යන්න කියලා. செருப்பு போட்டுட்டு வரலன்னு சொல்லிடுவோம். தம்பி அப்படி இது காட்டு. ஸோ ஓகே மக்கள், நீங்கள் எனக்கு இருந்து பார்த்தாலே இந்த உமந்தாபையில் வந்து என்ட்ரன்ஸ்லேயே அந்த இந்த ஏரியாவோட பியூட்டி வந்து உங்களுக்கு வெறும் கலர்ஸ் சூஸ் பண்ணியிருக்காது பாருங்கள். எல்லோ கலர்ஸ் அண்ட் ஒயிட் கலர்ஸ் மாதிரி. ஸோ ஒரு பிரைட்டான கலர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது. கீழே இந்த தண்ணி இதில் வந்து மீனும் இருக்குது. குளம் இல்லை, இது சாதாரண ஒரு சின்ன சைஸில் இருக்குது. ஆனால் பெரிய மீன் இருக்காங்க இப்போ தான்.
ஸோ ஓகே மக்களே, ஸோ என்ட்ரன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இது மாதிரி பார்க்க கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். வாங்க நம்ம அந்த சிலைக்கிட்ட போவோம். சிலை வந்து எத்தனை அடி நீட்டம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சத்தப்பெண்ண புத்த பிலிமை அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அந்த படுத்த வாக்கில் இருக்கு இல்லையா, அப்படி உள்ள புத்தர் சிலைக்கு வந்து சத்தப்பெண்ண புத்த பிலிமை அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்கள் ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து புதுசாக காட்டினது. இது வந்து 2025 வந்து வேலை ஆரம்பித்து முடிச்சது. இங்கே பாருங்கள், இந்த சைத்திய உள்ளுக்கு டோர் ஒன்று இருக்குது, அது உள்ளுக்கும் போவேலும் உள்ளுக்கு வீடியோ எஸ்ஆருக்கு கொடுப்பாங்க. அதில் போய் பார்த்துட்டு வருவாங்க. මේක ලොකු ප්‍රොජෙක්ට් යනවානේ. වටම කඩාගෙන යනවා. හැබැයි මෙයා ලොකු දෙයක් කරනවා. මේ මෙයාට ගොඩක් අර නෙගටිව් පබ්ලිසිටිස් වැඩි වුණා මිනිස්සු අතරේ. ඒකයි වුණේ. ඒ කියන්නේ මේ අර ගණන් ගන්න එතනට වෙන්න පස්සේ අන්න ඒකයි. මේ වගේ දේවල් කරනකොට සාමාන්‍ය මේ දේශපාලන මිදිලා ඉන්නවා. අනිවාර්යයෙන්. එතකොට තැනක් තියෙනවා. දේශපාලන පැත්තට ගිහම මිනිස්සු ගණන් ඊට පස්සේ අන්න ඒකයි. දැන් මිනිස්සු ඉස්සරහින් දැනුවත්නේ පොඩ්ඩක්. ඔව්. සෙට් එකේ ඉන්නවනේ. ඔව් කට්ටියම ඉන්නවා. අර 26000 ගණක් කියනනේ සෙට් එකේ ඉන්නවා. 3 කෝටි. 3 කෝටි. ක්‍රිෂ්ණ තින්දි කොහරි වැත්තකනේ. ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம வந்து வெளியே வந்துட்டோம். ஸோ இதான் அந்த சைத்திய. நம்ம பொதுவாக வந்து சைத்திய பார்ப்போம், உள்ளுக்கு போக எல்லாமே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்கு போகக்கூடிய மாதிரி தான் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. மேலே ஃபுல்லாக இங்கே பாருங்கள் எவ்வளோ உயரத்துக்கு இருக்குன்ட்டு. இதில் எத்தனை அடி உயரம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு சைடில் போட்டுடுறேன். ஓகே, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து போயிட்டு இந்த மெகா சைஸ் புத்தர் சிலை இருக்கு இல்லையா, ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் அதுக்கு.
කොයි සද්දිස් ෆස්ට් ටයිම් නේ ඔව් සාමාන්‍ය අපිට ඉතින් ඔක උරු වෙලා තියෙන දේවාලයකට පන්සලට යනකොට බාට ගලවලා යන එක ඒ වුණාට මෙයාගේ තියෙන වෙනම concept එකක්. ඔව් ඔව් මම හිතන්නේ මේක ගොඩක් ඇවිදින්න තියෙනවනේ ඒ අන්ද බාට දෙක දාගෙන එන්න අතුලට යනකොට ගලවලා යන්න කියලා කියනවා වෙන්නේ ඒක තමයි. යනකොට දැන් බාට දෙකට කියලා කිව්වොත් තමයි නේද? සාන්තකටම තිබ්බේ 10 විතරයි. ඕක ගහ විතරයි. කඩ නැද්ද? අතුලේද? තියෙනවා. අයිස්ක්‍රීම් කඩ තියෙනවා. ඕ මේ මම දැකලා තියෙනවා මේ අර පොයි දවස් වලට එන ගොඩක් ඔව් අර මේ විශේෂඥයෝ කොට පර්ස් එක දාගන්නවනේ. පර්ස් එකෙන් හරියනවා. ඒක පර්ස් එක මොකටද අරගෙන? කාඩ් එක දිනවා. රයිට් කාඩ් එක. இவர் மக்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தொங்கல் அந்த தொங்கல் இது இருக்குது மல்லி மீக்கு அடி எக்கசி காண கிழக்குவானே எட்டது காது அப்படியே பார்த்தீங்க டவர் ஒன்று இருக்குது ஆய்வு டச் டவர் ஒன்று இருக்குது ஆனால் மக்கள் இது இருக்க இடம் வந்து நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி சிட்டி ஓரத்துலேயோ அப்படி இல்லாமல் மெயின் ரோட்லேயே இல்லை A9 ரோட்டில் இல்லை அதில் இருந்து கொஞ்சம் உள்ளுக்கு வரணும் ஸோ அதே நான் உங்களுக்கு எண்ட் ஆஃப் த வீடியோவில் காட்டிடுறேன்னு எங்கனைக்கு வந்து எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி யாராவது வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருந்தீங்கன்னா வந்து பார்த்துக்கலாம் ஓகே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து 2025 வேலை ஆரம்பித்து 26 வேலையை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு நான் அவளுக்கு கிட்ட கூப்பிட்டு போயிட்டு காட்டுறேன் இது வந்து ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து வெளிநாட்டில் உள்ள ஸ்ரீலங்கன்ஸும் ஸ்ரீலங்காவில் உள்ள பெரிய பெரிய காசுள்ள ஆக்களும் காசு கொடுத்து உதவி செஞ்சு அப்படி செஞ்சது ஒன்று தான் ஓகே அதை டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அந்த போர்ட்டில் போட்டிருக்கு ஸ்வஸ்தி சித்தம் ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா குவான் நமுதா ஸோ நேவியால் ஹெல்ப் பண்ணி அவங்களோட ஆக்களை போட்டு அப்படி செஞ்சது ஒன்று 2025 February 12 தொடங்கி இல்லை 25 12 மாதம் வந்து February 12 வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க ඔව් අමාරුයි වගේ නන්නේ වාට මේ අවශ්‍ය වෙලා මේව තිබ්බට දවල්ට ඇවිල්ලා ඇවිදිනවා මේ පට්ට රස්නේ ඒක දාන්න යන්න ඕක. නෑ මේ වෙහිකල් තියෙන මේ සාමාන්‍ය ඔව් තියෙනවා. ප්‍රසිද්ධ දවස් වලට බස් එකක් හරි මේ තියෙනවා. බයික් තියෙනවා එක එක අයිටම්ස් තියෙනවා. එනකොට බාඩ දෙන්න තියෙන්න ඒක තමයි කිව්වේ දැන් නැත්තම් ගන්න නෑනේ මේ වගේ තැන්වල සාමාන්‍ය කවුද? ஓகே மக்கள் இப்போ நம்ம வந்து அங்கிட்டிருந்து நடந்துக்கிட்டு வந்துட்டோம் ஸோ இப்போ இங்கேருந்து நடந்து அப்படியே மேலே போகணும் அங்கேயும் என்னென்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன் பார்ப்போம் போயிட்டு எனக்கு தெரியல நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் ஸோ யாராவது இதுக்கு முதல்ல வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்களோட அனுபவத்தையும் பகிர்ந்துக்குங்க ஸோ யாராவது வரணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு இதாக இருக்குது எனக்கு இருந்து நிறைய நடந்து போகணும் ஸோ வாங்க அப்படியே நடந்து போகலாம் මේක ඇවිල්ලා මේ විසිටර්ස්ලට ඉන්න විලාස් තියෙනවනේ. ඔව්. හැබැයි පොඩ්ඩක් එක්ස්පෙන්සිව් ඇති මේ. අනිත් වලට
அங்கே அங்கெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க. අනවසර තුළින් තාන මේ අයිස් තියනදල අයිස් ප්‍රසාන් ඕම ඉන්න තුන්දා මෙතනට වීඩියෝස් ගන්න මොනවාරි මේක ඇවිල්ලා මොකද්ද මේ කැන්ටින් UIC වෝට තව එක මේ තියන්නේ මේක ඇවිල්ලා සුපර් මාකට් එක මේකේ සුපර් මාකට් එක කන්න ගන්න පුළුවන් මේ චොකලට්ස් යා මූදු කකුලු දෙමුනේ කුකුලා කරවල ඕකේ මොකද සෝ බල කරා என்னடா மீது முருங்கட்டி
Dat lima. இப்போ நாங்கள் என்னென்ன வாங்கியிருக்கோம் நம்ம என்னென்ன வாங்கியிருக்கோம் என்ன awal kak juga gat kalau boleh kan kalau balang waduh dancer deh dancer lu nih dancer neser nih deh taruh boleh salah lihat dia kanan dulu ada nih sama ya sini dengan gan doy dia beres kalau dia nggak ya ya mahal ya baju baju lalu apa dapat mana sama ada polemik நல்லா இருக்கு மக்கள் மன அந்த வெளியில் கடையெல்லாம் இருக்கிறத விட ஸ்வீட்லாம் கணக்காக இருக்குது அதான் இது பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க இங்கே உருவாக்கி இங்கே விளையிற பொருட்கள் வச்சு செய்கிற சாப்பாடு ஸோ நிறைய ஐட்டம் இருந்துச்சு நாங்கள் வந்து இதுவும் எள்ளு உருண்டையும் எடுத்தோம் ஓகே வாங்க அப்படியே முன்னு போயிட்டு பார்க்கலாம் முன்னுக்கு என்ன இருக்கலாம் ஸோ மறந்துடாங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஃபோன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும் ஓகே இப்போங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெண்ணிலா நாட்டியிருக்காங்க இது வந்து ஒரு விவசாயம் நடக்கிற ஒரு இடம் பெரிய ஒரு 100-150 ஏக்கர் லேண்டில் இந்த பௌத்த வழிபாட்டு தளத்தையும் வச்சுக்கிட்டு இந்த விவசாயத்தில் வர பொருட்கள் இருக்குது அதெல்லாமே வந்து டாப் குவாலிட்டி வந்து பேக்கிங் பண்ணி அதெல்லாமே உற்பத்திகள் எல்லாத்தையும் சூப்பர் மார்க்கெட்ஸ்க்கு போட்டுக்கிட்டுருக்காங்க இந்த பாருங்க பஸ் இருக்குது இந்த 160-120 ஏக்கர் இவ்வளோ போகிறோன்னு இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் இது வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு இது மாதிரி இதுகளுக்கே வந்து நிறைய பஸ் கொடுத்துருக்காங்க විශේෂයෙන් තිබෙන උමංගාව රෝහල් නේවාසිකවා කුසල් කීම ඉදිරි වැඩපිළිවෙළ සඳහා දායකත්වයෙන් වන ඔබට අවස්ථාව තිබෙනවා. අවසානයේ අපේ කලාපොරොත්තුව ශ්‍රී ලංකාව උමංගාව රෝහලේ උමංගාව නැරඹීම සඳහා කැඳ ஜூஸ் தான் இருக்கு நெல்லி நெல்லி வேணும் நெல்லி வேணும் makan beh aiskrim nih nandana iwar මොකද්ද නෙල්ලි මොකද්ද කරන්නේ
Little bit. Dangi diul එකයි නෙල්ලි එකයි මල්ලි ඒ පාඩම මොකක්ද දෙව් පාඩම මොකක්ද නෙල්ලි දෙකයි දියුල් දෙකයි නෙල්ලි දෙකයි දියුල් දෙකයි Nandana අයියාගේ නෙල්ලි එක පොඩි කාට් රහක්. දියුල් දෙක Mali ya. ඕකරක්කේ සීනි දාන්නේ නැද්ද? පොඩි කට්ටිය කන්නේ නැහැ. ඕකලා අතනම දෙනික. ටිකක් කරනවා නම් දෙන්න මේ ඉඳනෝ මේ සීනක් වත් නැහැ. හරි නෑ. නෝනා மக்கள் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்கன்னா சுகர் இல்லாமல் Nelly nih, megang bang Nelly buat Nelly. Kau Nelly. betul. Itu betul kan ada itu. Lawalan. Makan dulu. Nah, nih. Sekarang mana coklat? Coklat. Ulang තියෙන පැණි වල තියෙන මේ කාපේ දෙන්න ඒකනේ කිරි පැටි ඔය අයපාගේ රොල අර කෙරෝල් කේක් වගේ ඕපන් නැද්ද Nairis try කරුද? 9 minutes try පොඩි වගේ නිරුදන කරන් බලන්න 9 minutes try 9 minutes chocolate තමයි
පොඩි අතරක් විතර ගමු. අර දෙන්න මොකද්ද ෆ්ලේවර්ස්? කුරුඳු, චොක්ලට්, මිල්ක් චොකලට්, කජු චොකලට්, සිනමන්, කොෆි, මිල්ක්. මිල්ක් අපි නිතරම කරනවා නේද? වෙනවා ඒක. ආ try කරලා බලමු මේක ටිකක්. කියනවාද? මේ මට පොඩ්ඩක් බාකෝඩ් ටික බලන්න. හරි. Cinnamon. Kopi sebentar. Real coffee taste नहीं. Oke, देखो mungkin ada yang mungkin kayu. Kaju. இது வந்து கஜு. இது வந்து சாக்லேட் நிறைய இருக்குது, ஆனால் வந்து கஜு கம்மியாக இருக்குது. அந்த முதல்ல காஃபி சாப்பிட்டோம் இல்லையா, அது வந்து ரியல் காஃபி டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. Mày có Janin gak mau kamu ya? Biar mana ini kan? ஸோ ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ அதில் இந்த இதுலேயே வந்து ரியலாக செய்கிற சாக்லேட்ஸ் மற்றபடி ஜூஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் சல்பியில் அப்படின்ற ஏரியாவில் இருக்குது. இப்படிங்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம வந்து இங்கிட்டு போக போகிறோம். ஐஸ் சாப்பிட போவாங்க. ஐஸ் தீனா ஓகே மக்களே, ஸோ அதெல்லாம் சாப்பிட முடிஞ்சு இப்போ நம்ம அப்படியே எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். இது எல்லாமே நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ், அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் இல்லாமல் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு அது போகிறதுக்கு முதல்ல காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுதான் இது மேப். இப்போ நம்ம இருக்க இடம் வந்து இங்கே பஸ் ரூட் இருக்க இடத்துல. ஸோ இது ஃபுல்லாக அப்படியே சுற்றி பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 29 இடம் இருக்குது. 100 ஏக்கர்ஸ் லேண்ட் ஒன்று, பெரிய லேண்ட் ஒன்று. இது வந்து இன்ஃபர்மேஷன் சென்டர். இது இங்கே வந்து லெக்சர்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்த டைமில் 1:30 இருந்துச்சு, முடிஞ்சு அடுத்து எத்தனை மணிக்குன்னு தெரியலை. ஓகே, அப்படியே எங்கிட்ட வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. ஸோ நேச்சுரல் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே.
නේ මොනවද Passion coffee, dragon fruits, chocolates, Thai, chocolate. Blueberry. මේ චාකෝල් එක हाँ मैं होगा मैं होगा චාකෝල් नहीं मैं होगी मैं फ्लेवर नहीं था ना අරක ඒ මොනවද කෝන් එක නන්දනය ෆ්ලේවර්ස් එකයි මේවා කමුනේ ගොඩක් ගන්න පුළුවන් අරක කප්ස් ගන්නට වැඩි හැබැයි මේවා පොඩ්ඩක් අයිස් ගතිය වැඩි මේක අයිස් වැඩි වතුර දියලා දී අරකින්ම ගමු මොනවද කමන්නේ මේකේ ප්‍රයිසස් කොහොමද කූප්ස් වලටද ඔව් මේක දූරියන් එක 300යි අනිත් ඔක්කොම 250යි කොහොමද ඕකේ නන්දනයි මොකක්ද ගන්නෙ දූරියන් ඕකේ දූරියන් එකයි චාකෝල් එකයි මට චාකෝල් එක ඔක්කොම අතරයි දූරියන් එකයි චාකෝල් එකයි මල්ලි වාට ඔක්කොම 250යි තුනක් නේ හතරක් එතකොට පහයි 250 3යි 300 එකයි නෑ නෑ නන්දනයි මම දෙන්න ගන්න දූරියන් එක නන්දනයි අර සුවඳ නේද දූරියන් සුවඳ කාලි ස්වර අය මොනවද චාකෝල් එකයි අය අය දෙන්න ඉන්ට්‍රුට් මේක දිරින්න වෙන ඔයාලට චාකෝල් වලට මොකක්ද ඕනේ ඉක්මනින් කියන්නේ ටික් ටැග් ගාලා චාකෝල් එක අන්තිමට දාලා දෙන්නේ නේ ඕකේ කලර් එක ගන්නනේ අත පොඩක් කරසේ අයිස් යූරියන් සුවඳයි බ්ලූබෙරි එකක් දෙන්න මේක කොපි ඕනද කඩද ඒක නිල් කඩ එහෙම ඔයාලට මොකක්ද ඕනේ චාකෝල් Thank you. ඕ ඒක මේ කුඩු වෙන ගතියක් කියන්නේ Thank you. මොකද තාත්තේ නන්දේ නැහැ. நல்லா இருக்கு மக்களே. இது வந்து நில் கடரோல் அப்படின்ற ஒரு பூவில் செய்கிறது. நாங்கள் வந்து அந்த பூவை காட்டுறேன். ஓகே, ஸோ அதில் கலர்ஸ் தான் எடுத்துருக்காங்க. மெயினாக வந்து இது கலர்ஸ் எடுக்கிறதுக்காக, ஃப்ளேவர்ஸ் எடுக்கிறதுக்காக தான் அந்த இயற்கையாக விளையிற பொருட்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, durian. Gana pada? Durian. Din pa na charcoal le pada? Di kahane no pura blueberry.
චාකොල් එක කලයකට යූස් කරලා තියෙන්නේ උනාට මේ චාකොල් දෙනවා. බෑර ඉන්න පිත් ටික තියෙන. ටිෂු දෙන්න බෑ නේ. ඔව් අයිස් කාලා මේ කඩ වටේ ඇවිල්ලා තියෙන්නේ. චොක්ලට් කැන්ඩි නල්ල. chocolate. Cheers. Anguru happen eh? Silakan anggur happen. ඒ අහුව ගන්න. Anguru හොඳයි යකට දන්නවද? සිලාරෝ. ඉතින් ලිපින් කහපන් ගිහලා. ඒවා එහෙම කන්න බැරි ඒවනේ අයියා. ඒක නම් කන්න ඕනේ. චොක්ලට් කරා. චොක්ලට් එපා. හැමදාම ගන්නේ. තව චොක්ලට් දෙකක් සාක්කුවෙත් තියෙනවා. අවුද එකක් තමයි. අරුදී මේක කියලා. උඩයි කියලා. බයික් එක. රැවුලේ. ටිෂු ටික කියලා ගන්න. අයිනා නේ නෑ කියන්නත් නෑ නේ. Kali bisnes lain. මට තව දුවයි. Oh, dia ndati mali. Oh, dia. Oke, makanya so ice cream sama kemudian ada dinner ke Prince. Pakai bola mana, Pak? Yang nih, ay. Kamera ngati begini. Dan bima විතරයි. Mana? Mana atau udah mana? Atau udah mana lagi? Cuti waktu no? Enam puluh. Cottage. Mama. පොඩි නේ අරට මේ කන්ටනස් පොඩි කන්ටනස් නේ චූටියව දෙකට අපලා හන්දන අය සම්පූර්ණය වල ඉස්සේ වනවනේ. අඩි 7 තියෙනවා. තියනවද? 7 තියෙනවා. ඉස්සරෙන්. ජීවිතේ තමයි ගහන්නේ. නෑ නේ IQ බෙන් ஓகே மக்களே ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்கம் மேலும் ஸோ சின்ன அந்த கண்டெய்னர் ஹவுஸ் இருக்கு இல்லையா அதுகளில் வந்து செட் பண்ணியிருக்காங்க குளத்துக்கு நடுவில் வந்து இப்போ கீழே தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 இது நிறைய இருக்குது போல் 5 அங்கிட்டு முன்னுக்கும் இருக்குது இன்னும் வாங்க அப்படியே கோட்டேஜை கூட்டு போய் காட்டுறேன் ஒரு நான் කොහොමනම් ඇවිදින්න බෑද පුදුම. ඇවිදින්න බෑ. දැන් ඉවරයි. පහයි ඉවරයි. පහට විතර
දවල්ට ආවනම් මෙච්චර වෙදින් ඉන්නේ රාස්නේට. බස් එකේ යන්නේ. බස් එකේ දින තව වාහන දිනවර එකට මෙහෙ. ආර චූටි වාහන වගේක් තියෙනවනේ. ඩයරෙක්ට් ගන්න දේවල්. ඔව් ගන්නවනේ. නෑ බස් රුපියල් 2000ක්වත් ගන්නේ නේ. බස් එක ෆ්‍රී වෙන්නද? බස් නෑ නේ බස් එක ටිකට් කඩනවා නේ. බස් එක මේ තියන් හිටියා. ටිකට් කඩනවා. ஓகே மக்கள் ஸோ பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொட்டேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 இருக்குது. உள்ளுக்கெல்லாம் ஃபுல்லாக ஏசி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, அங்கிட்டு போகவே இல்லாது, க்ளோஸில் இருக்கிறதுனால உள்ளே போயிட்டு காட்டிடாதீங்க. බණ කියන වෙලාවද ஸ்பீக்கர்ஸ் ஒன்று නැති. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு புத்தர் வெளிமா இருக்குது. அங்கிட்டு பாருங்கள், அழகான இடம் ஒன்று இருக்குது. வாங்க கொட்டு போய் காட்டுறேன் உங்களுக்கு. හලෝ. ඕ. මම ඉන්නවා දැන් මොමන්දා. ඔව්. ඔව්. තිරාඩ. ඕ කාඩු දෙන්නේ. ඕලු ගුඩ